பாலிடிக்ஸ் பேசுறான். பாலிடிக்ஸ் கடந்த சில பல வருடங்களாகவே சங்கிகளுக்கு வேலண்டைன்ஸ் டேனா பிடிக்காது. மொதல் விஷயம், வேலண்டைன்கிற ஒரு கிறிஸ்துவ பாதிரியார், அதுவே மொதல் பிரச்சனை. அதை தாண்டியும் இவனுங்க வந்து எங்கெல்லாம் பார்க்கில், பீச்சில், பொது இடங்கள்ல காதலர்கள் அன்னைக்கு சுத்திட்டு இருந்தாலும் போய் கழுதைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற கூத்து மாதிரி இங்கே தாலி கட்டு, எங்க முன்னாடியே வந்து முதலிரவு நடத்து அப்படின்லாம் பல்வேறு கோரிக்கைகளோட காலையில கிளம்பிடுவாங்க. இதுக்குன்னே பல்வேறு தலங்கள், சேனைகள்லாம் உண்டு வட இந்தியாவில். ஒவ்வொரு சாமி பேர்லையும் சேனை வச்சிருப்பானுங்க. இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பானுங்க. அதன் உச்சகட்டமாக இந்த முறை இனிமேல் பிப்ரவரி 14 பசு தாண்டா ஞாபகத்துக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி அன்றைய தினத்தை கவ் ஹக் டே, மாட்டை கட்டிப்பிடிக்கும் தினமாக அறிவித்து, இல்லை நம்ம இவனுங்களுடைய நோக்கமும் இதுதான். இப்போ இப்படி ஒரு கேணத்தனமாக பண்ணுறமே, இதை வந்து ஊரே சிரிக்குமே, அதை பற்றிலாம் அவனுங்களுக்கு தெரியாமல் இல்லை. அவனுங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று இருக்கும்போது இப்படி ஒன்றை போட்டு விட்டோம்னா இவங்க நம்மளை திட்டிட்டு மனசாந்தி அடைஞ்சிருவாங்க. இது நாடு முழுக்க நாடு முழுக்க நியூஸ் சேனல்களுக்கு தலைப்பு செய்தி மாதிரியான ஒரு மேட்டர். இது ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டு வேல்யூவோட இருக்கு. அனிமல் ஹஸ்பண்டரியிலேருந்து இந்த ஒரு அறிக்கை வந்துருக்குது. இனிமேல் வந்து பிப்ரவரி 14 கவ் ஹக் டே. மாடு அது ஏறு தழுவுதல், அதுதான் உண்மையிலே ஏற தழுவுனா இவங்க வந்து இதில் இல்லை, பசுமாட்டில் தழுவ போகிறாங்க. சரி, இது வடக்கர்கள் இங்கு வந்து பாலியல் வறட்சியோட ஒரு உச்சமா ஏகப்பட்ட கேஸ் இருக்குங்க தமிழ்நாட்டில். அதாவது மாட்டை ரேப் பண்ண கேஸு ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. 2 செங்கலோட கிளம்பிடுறாங்க. மாடுன்னு சிக்கினாலே 2 செங்கலோட போய் மாட்டிக்கிறாங்க. திருப்பூர்லேயே கிட்டத்தட்ட 20 கேஸ் இருக்குது. இது மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கிற காலத்தில் இவனுங்க இதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து பிப்ரவரி 14 பசு ஹக் டேவாக மாற்றிருக்கானுங்கன்ற போது நம்ம பாராட்டத்தான் வேணும். சரி, இதை பண்ணுவதன் மூலமாக இவனுங்க எதையெல்லாம் மறைக்க ட்ரை பண்ணுறானுங்கிறது தான் இதில் முக்கியமான விஷயம். நேற்றைக்கு வந்து மோடி ஒரு கதை, குட்டி கதை சொல்ல ட்ரை பண்ணியிருக்கார். 2 கெட்டகுமாரன் கதை மாதிரி 2 பிராடுகார பயல்கள் காட்டுக்குள்ளே போனாங்க அப்படின்னு கதையை ஆரம்பிக்கும் போதே காங்கிரஸ் எம்பிக்கள் சைடுல இருந்து இந்த 2 பேர் யார், நீயா அதானிமா அப்படின்னு கேட்டு நேற்று முழுக்க அதானின்னு அவர் பேசும்போதெல்லாம் கட்டைய போட்டு, एक बार जंगल में 2 नौजवान शिकार करने के लिए गए और இன்றைக்கும் அதான் நடந்திருக்கு. இன்றைக்கு மாநிலங்களவையிலும் இந்த அதானி சம்பந்தமான விஷயத்தை பேசுவதை தவிர்த்து விட்டு 60 நிமிஷம் நேற்றைக்கு உரைவீச்சு நிகழ்த்தியிருக்காரு. ஒரு வார்த்தை கூட அதானி பற்றியோ இந்த அரசு செய்து கொடுத்த நன்மைகளால் அவர் வந்து ஊதி பெருக்கப்பட்ட அந்த அதானியின் சொத்துக்களை பற்றியோ எதையுமே பேசலை. இன்றைக்கும் பேசலைன்னா எதிர்கட்சிகள் இன்றைக்கு அமளி. இதை தாண்டி இவர் பேசி முடிச்சுட்டு இவர் போயிட்டார். இவர் போனவுடன் அத்தனை பாஜக உறுப்பினர்களும் கிளம்பியிருக்காங்க. ஒன்றிய நிதிநிலை அறிக்கையுடைய அதன் மீது எதிர்கட்சிகளுடைய விவாதத்துக்கு கோரம் இல்லை. ஒரு 10% உறுப்பினர்களாவது அவையில் இருந்தால்தான் அவை நடக்கணும். ஆனால் ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக கிளம்பிவிட்ட பிறகு நேற்றைக்கு வெறும் 5% உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு நீங்களே வந்து இந்த பட்ஜெட்டை பற்றி, இது வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு குட்டி பட்ஜெட்டா இதுதான் இந்த அம்மா கடைசி தடவை வாசிச்சது, அதை பற்றி விவாதம் எதிர்கட்சிகள் செய்யணும். வாய்க்கு சக்கரை அள்ளி போடலாம், கடைசி தடவை நீயே சொல்லிட்ட. அப்போ இவர்கள் வந்து அதை கூட விமர்சனிக்கிறத, அதுக்கு எதிர்கட்சிகள் சொல்ற கருத்தை தடுப்பதற்கு வெறும் 5% உறுப்பினர்களோட இவர்களுக்கு ஜனநாயகத்தின் மீது உண்டான நன்மை, அந்த ஹவுஸ் எதுக்கு இருக்குன்னு தெரியல. எனக்கு இன்னொன்று பெருசா கட்டிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் தேவையே இல்லை. இவர்களுடைய ஐடியாவுக்கு ஒரு ஹவுஸ்னோ அதில் வந்து எல்லா தரப்பு நபர்களும் இருக்கணும், எதிர்கட்சியும் இருக்கணும், ஒரு விஷயத்தின் மீது விவாதம் நடத்தணும், அது மக்களுக்கு தெரியணும், அதை பற்றி எந்த ஆர்வமே இல்லாத இவர்களுக்கு எதற்காக பார்லிமெண்ட் இன்னும் 800 சீட்டு கொண்டு உட்கார்ந்துக்கு. இப்போ பின்னாடி எதில் ஒரு கூத்தணும் நடந்துச்சு. நேற்றைக்கு மோடி தன்னுடைய சினிமாத்தனமான டயலாக்குகளை எல்லாம் அடித்து கொண்டிருந்த போது, எனக்கான புகழ் வந்தது டெய்லி ப்ரெஸ் மீட் கொடுத்தெல்லாம் வந்ததில்லை, நீ எப்போ கொடுத்த, ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி கொடுத்த, நீ நல்ல ஆம்பளை கொடு பார்ப்போமே, அதை வந்து பெருமையாவே சொல்லிக்கிறாரு. நான் பிரஸ் மீட் கொடுத்தெல்லாம் இந்த இடத்துக்கு வந்து சேரல, நான் பேச வேண்டியதெல்லாம் நாய்ங்களே பேசும், எல்லா சேனல்லையும் ஹெட் பொசிஷன்ல உட்கார வச்சிருக்கோம், அந்த நாய்ங்களே பேசும், நான்லாம் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு பேசும்பொழுது பின்னாடி இருந்து மோடியுடைய சேனை இருக்கு பார்த்தீங்களா, டேபிளை தட்டுது. நிதின் கட்கரி மட்டும் அப்படியே உட்காந்துருக்காரு. செய்டா செய், நீ எத்தனை செய்வையோ பார்ப்போங்கிற மாதிரி உட்காந்துருக்காரு. மீதி அத்தனை பேரும்
டேபிளை தட்டி கொண்டு உட்கார்ந்துருக்கிறார்கள். இந்த அதானி எபிசோட்ல இருந்து தான் கொஞ்சம் இந்த தேர்தல் மீதான ஆர்வமே வந்திருக்கு. 2024 தேர்தலுக்கு இந்த தேர்தலை கவனிக்கணும், இதில் வெல்வதற்கான கொஞ்சோண்டு தூரத்து பச்சையாவது தெரியுதுன்னு தோணுதுன்னா அதுக்கு காரணம் இந்த விஷயம். இந்த மொமெண்டமை எப்படி எதிர்க்கட்சிகள் எடுத்துக்கொண்டு செல்கின்றனன்னு பார்க்கணும். இன்னொன்று, இவர்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு ஊடகவியலாளர்கள்லாம், வலதுசாரி ஊடகவியலாளர்கள்லாம், நீங்கள் அதானியை பின்தொடர்வதால், அதானியை வீழ்த்தணும்னு நீங்க தொடர்ந்து பேசுவதால பாஜகவுக்கு எந்த லாஸுமே இல்லை, மோடிக்கு எந்த லாஸுமே இல்லை. நீங்க இப்படிதான் வந்து ஊழலை பத்தி 2019 பேசுனீங்க, தூக்கி வீசிட்டு வந்துட்ட. அப்படி குரோனி கேபிட்டலிசம், இந்த அதானியை அரசு வளர்ப்பது, மோடியின் நண்பராக அதானி இருப்பது, இதெல்லாம் அரசியல்ல எந்த தாக்கத்தையுமே ஏற்படுத்தாது அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லி வைத்தார் போல் இவர்கள்லாம் பேசுகிறார்கள். இன்னும் சொல்ல போனா முஸ்லிம்களை வதைக்குது பாஜகன்னு இந்த பிபிசி டாக்குமெண்ட்ரி வந்த போது இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள்லாம் அதை பத்தி பேசுச்சு. அப்போ இதே வலதுசாரி ஊடகவியலாளர்கள் அந்த உண்மையை சொல்லவே இல்லை. நம்ம கூட பேசிட்டு இருந்திருக்கோம், ஏன்பா பாய்களை அடிக்கிறாங்கன்னா அவனுக்கு ஓட்டே போட்டுருக்காங்க, அடிக்கிறாங்கிறத எல்லா பக்கமும் காமிக்கிறதால ஓட்டு போடுவாங்க, இன்னும் சந்தோஷமா தான். ஆனா நீங்க நல்லா கவனிச்சிங்கன்னா இப்ப இன்றைக்கு கதறக்கூடிய அதானியை பத்தி பேசாதீங்க, அதனால உங்களுக்கு பயன் எதுவும் விளைய போறது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்கள் எவருமே அன்னைக்கு முஸ்லிம்களை வதைத்தார்கள், குஜராத் சம்பவங்களை பற்றி மறுபடியும் நினைவுபடுத்துறதால வந்து உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. வடநாட்டில் இருக்கக்கூடிய இந்துத்துவ ஆதரவாளர்கள் இன்னும் குஷியாகி ஓட்டு தான் போட போகிறார்கள் சொல்லவே. அப்போ நீங்க ஏதாவது தப்பு செய்யறீங்க, பாஜகவுக்கு நன்மை செய்யறீங்கன்னா அப்பெல்லாம் கமுக்கமா இருந்துவாங்க. எங்க அடிச்சா வலிக்குதோ இப்ப வந்து அதானி பத்தி எதுக்கு பேசிட்டு பேசுங்க, எனக்கு ஒண்ணும் இல்ல, அதனால எந்த பயனும் கிடையாது அப்படின்னு இன்றைக்கு பேசிட்டு இருக்காங்க. ஒரு உண்மையான தேசபக்தின்னு இருக்கு. தேசபக்தி என்பதே லாஸ்ட் ரெஃப்யூஜி ஆஃப் ஸ்கவுண்ட்ரல் அப்படின்னு சாமுவேல் ஜாக்சன் ஒரு அறிஞர் 300 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாருவீங்க. ஆனாலும் அந்த தேசபக்திக்கு கூட மக்கள்கிட்ட அதை தோக்கடிப்பதுல ஒரு சிரமம் இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஹிட்லர் அவருடைய நாட்டுக்கு நன்மை செய்யணும்னு தான் அதை பண்றார். அவர் வெளிப்படையாகவும் உள்ளார்ந்தும் ஒரே அஜெண்டா வச்சிருக்கார். அவர் என்ன நினைக்கிறாருன்னா ஆரியன் ரேஸ் வந்து சுப்ரீம் அப்படிங்கிறத அவர் நம்புறார். அதற்காக ஒரு நாட்டை உருவாக்கணும்னு பார்க்கிறார். அந்த நாட்டில் ஆரியன் இனம்தான் இருக்கணும்னு நினைக்கிறார். அதற்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்தையும் ஒழிக்கணும், ஒழிச்சிட்டு ஆரியர்களை வாழ வைக்கணும், ஜெர்மானியர்களை வாழ வைக்கணும். உள்ளும் புறமும் இதுதான் அவருடைய நோக்கம். இதற்கு அவர் உண்மையா தான் இருந்தார். இதனாலதான் அவர் தொடர்ந்து தேர்தல்கள் வென்றார், 3 முறை வெற்றி பெற்றதுக்கான காரணம். இன்னொன்று, அவரை வீழ்த்தணும்னா உள்ளிருந்து ஜனநாயக பூர்வமா வீழ்த்தவே முடியல. அவரை வந்து எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் ஒன்று வந்து தான் அடிச்சு கொல்ல முடியுது. அப்போ தேசபக்தி அப்படிங்கிறதே ஒரு வலதுசாரி தத்துவம், தனி டாபிக்னாலும் அதை வீழ்த்துவது கஷ்டம். ஆனால் இங்கு பாஜக பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற தேசபக்தி இருக்குல்ல, அது வந்து சூடோ நேஷனலிசம், அது தேசபக்தியே கிடையாது. தேசபக்தி மாதிரி ஒரு மண்டைய கழுவுற வேலை தான் பட்டிருக்காங்க. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு வாழ வைப்போம் அப்படிங்கிறதான் அவர்களுடைய நேரேட்டிவ். அதற்கு உண்மையாக அவர்கள் செயல்படுவது கிடையாது. இந்துக்களுடைய பணத்தை, வரி பணத்தை தான் அதானிக்கு மடைமாற்றி கார்பரேட்டுகளுக்கு மடைமாற்றி கொண்டிருக்கிறார். இந்துக்களில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சூத்திரர்களையும் தலித்துகளையும் ஒடுக்குவதற்கு தான் இவங்க திரும்ப திரும்ப சட்டம் தீட்டுகிறார்கள். கல்வி வேலை வாய்ப்புகளில் அவர்கள் நுழையாமல் இருப்பதற்கு வழி பண்ணுகிறார்கள். அப்போ அவங்க வெளியே சொல்றது தான் இந்த மாதிரி தேசியவாதமும் இந்துக்களுக்கு நன்மையும். உள்ளூர இந்த ரெண்டுமே போய் அவர்களுக்கு தேசபக்தியும் கிடையாது. நாடே அழிந்து கொண்டு இருக்கும் போது கூட தங்களுடைய அல்லக்கைகளையும் தங்களுடைய ட்ரோல் ஃபேக்டரியும் வைத்து அதானியை காப்பாற்றுவதற்கு டேக் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா விதத்துல. இப்ப ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யா சைடு இந்தியா ஸ்டாண்ட் எடுத்திருக்குது. அதன் காரணமாக ரஷ்யாட்ட எரிபொருள் வாங்க ஆரம்பிச்சிட்டான். இவ்வளவு நாள் ஈரான்ட்டையும் மத்திய கிழக்கு நாடுகள்லையும் வாங்கிட்டு இருந்த எரிபொருளை வந்து வளைகுடா நாடுகளில் வாங்கினதை மிக குறைந்த சந்தை விலையை விட இப்போ $20 கம்மியாக வந்து ரஷ்யாட்ட வாங்குறான். அப்போ தேசபக்தி மிகுந்த ஒரு தலைவராக ஒரு ஆட்சியாக இருக்குதுன்னா இங்கே பெட்ரோல் விலை டீசல் விலை குறைக்கணுமா இல்லையா? ஏன்னா சந்தை விலையை விட நமக்கு வந்து குறைவான விலையில் வந்து ரஷ்யா கொடுக்குது. அப்போ நீங்கள் குறைவான விலைக்கு பெட்ரோலை வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு விலையை குறைக்கணுமா இல்லையா? இப்போவும் வந்து அது பழைய விலைக்கே வச்சு ஓட்டிக்கிட்டே இருக்காங்கன்னா இவங்களுடைய புத்தி வந்து வியாபார புத்தி தானே தவிர தேசபக்தி கிடையாது. அப்போ இவர்கள் ஏமாற்றி கொண்டிருப்பது இங்க இருக்கக்கூடிய இந்துக்களை இந்துத்துவம் என்ற பெயரில் அதற்கும் உண்மை இல்லாமல்
தேசபக்தி தேசத்துக்காக செய்கிறோன்னு நினைச்சிட்டு இருக்கிற நடுத்தர வர்க்கத்தினருக்கு மிளகாய் அரைப்பதற்கு அதற்கும் எதிராக செயல்பட்டு கொண்டுதான். அப்போ இது வந்து அதானியுடைய ஷேர்ஸ் மாதிரியே பலூன் போன்று ஊதி பெருக்கப்பட்ட ஒரு ஆட்சியும் ஒரு தேசபக்தியும் தான் இது. இதற்கு இதே மாதிரி ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் மாதிரி இன்னொன்று ஒரு சின்ன குண்டூசி இருந்தால் போதும், ஒரு நாள் இதை உடைத்து விடலாம். ஆனால் அதற்கு தேவை, அதை உடைக்க முடியும், அதற்கான இன்டென்ஷன் எதிர்க்கட்சிகளுடைய. நேற்றைக்கு வந்து திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவாவும் அதைத்தான் பேசினார். ஒரு கதையை சொல்லி சொன்னார், உப்புமா கேண்டீன் கதை ஒன்று. உப்புமா வேண்டான்னு முடிவு பண்ணா, உப்புமா வேண்டான்னு முடிவு பண்ணவங்க அத்தனை பேரும் சேர்ந்து வேற என்னன்னு முடிவு பண்ணணும். அப்பதான் உப்புமா கேண்டீன்ல வராது. அதை விட்டுட்டு உப்புமா வேண்டாம்னு முடிவு பண்ணவனுக்கெல்லாம் வாக்கெடுப்பு வச்சா அவனே 10 பேர் பூரி 10 பேர் இட்லி ஆளாளுக்கு ஒன்று சொன்னீங்கன்னா கடைசியில உப்புமா வாங்குறதுக்குன்னு தின்னு பழகுன இந்த இதுல இருப்பானுங்கல்ல, அந்த 5 பேர் போடுற ஓட்டு அது ஜெயிச்சுட்டு அவன் மறுபடியும் உப்புமாவே ஜனநாயக பூர்வமாவே உப்புமா தான்டா விரும்பப்படுதுன்னு அவன் முடிச்சுட்டு போயிடுவான்னு சொன்னாங்க. இந்த இடத்துக்கு தான் இது போய் நிற்கும். இதெல்லாம் தாண்டி இப்போ அதானி மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரிக்க உச்சநீதிமன்றம் ஒரு ஒப்புதல் அளிச்சிருக்கு. இதுக்கு சந்தோஷப்படுறதா துக்கப்படுறதான்னு தெரியல. இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒட்டுமொத்த இந்திய நீதித்துறையே இருக்கக்கூடிய லட்சணத்துக்கு எவ்வளவு கிளுக்கிளுன்னு இருக்கும் விசாரணை தெரியாதா? எனக்கு என்ன பயம்னா, இந்த நீதிமன்றம் முழுக்க விசாரிச்சுட்டு இந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்பி இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இதை பரப்புனதுனால, முதலீட்டாளர்கள்லாம் பணத்தை திரும்ப எடுத்ததுனால இந்தியாவின் மிகச்சிறந்த தேசபக்தரான அதானிக்கு இவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டுருச்சு. அவர் உலக பணக்காரர் வயசு டாப் 3ல இருந்தவர் இன்னைக்கு இப்படி வீழ்ந்திருக்காரு. அவருக்கு வந்து இந்தியாவின் சார்பாக இந்த உச்சநீதிமன்றம் மன்னிப்பு கேட்கிறது. அவருக்கு உண்டான நிவாரணத்தை ஒன்றிய அரசே செட்டில் செய்யணும், அதுதான் நீதி அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்றதுக்கான அத்தனை, ஏன்னா இதெல்லாம் நடக்காதுன்னு நினைக்காதீங்க. இல்ல நிச்சயமா இதை கூட பண்ண தயாரா இருக்காங்க. கௌரி 9:30 மணிக்கு பதவி இருக்குது, அந்த அம்மா பதவி இருக்க கூடாதுன்னு வழக்கு. 11 மணிக்கு ஆடியோ செஞ்சு 2 பேர் வந்து தீர்ப்பு சொல்றாங்க. அந்த பதவி ஏற்றதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும்? இப்ப இதையும் செய்வதற்கு இவர்கள் தயாராகத்தான் இருப்பார்கள். ஒரு செய்தி ஒன்று, வருகிற சித்திரை மாதத்திலிருந்து தமிழில் ஒளிபரப்பாக திட்டமிட்டிருக்கும் ஜனம் தமிழ் தொலைக்காட்சியின் முதல் லைவ் நிகழ்ச்சியே தமிழ்நாடு பாஜக அண்ணாமலையின் பாத யாத்திரை தானாம். அடுத்த ஆண்டு மக்களவைத் தேர்தல் நடைபெறவிருக்கிற சூழலில் இது மாதிரியான ஒரு சேனலின் வரவு தங்களுடைய பிரச்சாரத்துக்கு உதவும் என்று நம்புகிறார்களாம் தமிழ்நாட்டு சங்கிகள். ஜனம் குழும சேனல்கள் கேரளாலாம் இருக்கு, அது பாஜகவுடைய ஊதுகுழல்களாக செயல்படக்கூடிய குழுமம். ஓகே, இது ஒரு செய்தி. இதற்கு இன்னொரு புறம் வந்து இங்கு இருக்கக்கூடிய ஆசாமிகள் எந்த சமயத்தில் இந்த நடைபயணத்துக்கு அண்ணாமலை பிளான் போட்டாப்புலையோ அதே சமயத்தில் கர்நாடக மாநில தேர்தலுக்கு இணை பொறுப்பாளராக அறிவிச்சுட்டாங்க. பேசிக்காக என்னன்னா, இது மாதிரியான பொறுப்புகள், இந்த பொறுப்புகளுக்கு பெரிய அளவில் எந்த மதிப்பும் இருக்க மாதிரி தெரில. இப்போ இங்கே போடுறாங்க சிடி ரவி என்ன அவங்க ஊரில் சிஎம் கேண்டிடேட்டா என்ன? இதுதான் எளிமையான லாஜிக்கு. இது மாதிரி பொறுப்புக்கு போடுறதெல்லாம் உள்ளூர்ல சல்ல தாங்க முடியலனா கொஞ்ச நாள் அந்த ஊருக்கு போய் வேலை செஞ்சுட்டு வான்னு அனுப்பி விடுற கேஸுக்கு தான். ஆமா, இப்படி இருக்கும்போது அண்ணாமலையை இங்கிருந்து அங்க அனுப்புறாங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு போகாம கட்டடிச்சிருந்து ஹாஸ்டல்ல சேர்த்துடுவாங்க. இல்லை, அது மாதிரி வேலை தான் இது. இப்ப போயிட்டு இருக்கு. கன்னடம் தெரியுங்கிறத தவிர ஒரு எலெக்ஷனையாவது, ஸ்டேட் எலெக்ஷனையாவது, பருவ தேர்தலை வேலை செஞ்ச அனுபவமாவது இருக்கா? போன எலெக்ஷன் முருகன் வேலை செஞ்சுட்டு போனாப்ல. இது வந்து நின்னு தோத்துருக்காரு. தனியா நீ ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு நின்றுக்க, சொந்த ஊர்லயே வந்து ஒத்த ஓட்டு வாங்கி தோத்துருக்க. இப்போ ஈரோடும் கொங்கு பெல்ட்ல தான் வருது, போய் நில்லுன்னு சொன்னா அதற்கும் பயந்துகிட்டு ஒளிஞ்சிட்டு இருக்க. இதுதான் உன்னுடைய அரசியல் பவுசு. இப்படி இருக்கும்போது கர்நாடகத்தில் உன்னை இணை பொறுப்பாளராக போட்டிருக்காங்கன்னா, இங்கு ஒரு விதத்தில் பிராமணர் லாபி அண்ணாமலை மீது இந்த வீடியோ கேடி ராகவன் வீடியோ தொடர்ந்து இன்றைக்கு காயத்ரி ரகுராமை வெளியே அனுப்புனது வரைக்கும் இந்த ஒட்டுமொத்த எபிசோட்லையும் மசகாண்டில் இருக்கக்கூடிய பிராமண லாபி இந்த வேலையை பார்த்துருக்கு. அப்போ இந்த ஆளை வந்து ஊஸ்டெல்லாம் பண்ணாம அப்படியே நாசூக்கா அடுத்த மாநிலத்துக்கு அனுப்புறாங்கன்னா, ஒரு 4 மாதம் கர்நாடக மாநில தேர்தலை இந்த வேலையை பார்த்துட்டு ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் இங்கு யார் தமிழக பாஜகவை இயக்க போகிறார்கள் என்பதுல இதற்கான விடை இருக்கு. ஏன்னா நீங்க திரும்பி வரும்போது இந்த சீட்டு காலியா இருக்காது, வேற ஒரு ஆளை போட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருப்பாங்க. இதற்கு அண்ணாமலையுடைய அடிவரடிகள் இருக்காங்க பாத்தீங்களா, அதுல உம்பளச்சேரி மாடு
அவர் ஒரு லாஜிக் சொன்னா அப்படி, அதுதான் படுபயங்கரமான ஒன்று. 38 வயதில் இன்னொரு மாநிலத்துடைய இணை பொறுப்பாளராக தேர்தல் பணிக்குழுவுக்கான மேலிட பார்வையாளராக யாரையாவது போட்டு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை சாதித்தது தான் அண்ணாமலையுடைய மிகப்பெரிய சாதனை. பாரதிய ஜனதா கட்சியினுடைய வரலாற்றிலேயே 38 வயசுல ஒரு மாநில தேர்தல் இணை பொறுப்பாளரா கோ இன்சார்ஜா ஒரு நபரை போட்டதே கிடையாது. பாஜகவுடைய ஹிஸ்டரியிலேயே கிடையாது. இது வேணா போயிட்டு யார் வேணாலும் எடுத்து செக் பண்ணி பார்க்கணும். 38 வயசுல ஒரு மாநில தேர்தலுடைய இணை பொறுப்பாளர். யோசிச்சு பாரு, அதே கர்நாடகால 10 வருஷத்துக்கு முன்னாடி எடியூரப்பா ஸ்டேஜ்ல உட்கார்ந்து இருக்கும் பொழுது இவர் இங்கேயோ நின்று அவருக்கு பந்தோபஸ்து பார்த்துட்டு இருந்திருப்பாரு. இன்னைக்கு அதே எடியூரப்பா கூட போய் அவர் சரிக்கு சமமா உட்கார போறாரு. இன்னைக்கு காங்கிரஸ் தான் முன்னணியில இருக்குன்னு சொல்றாங்க. ஒருவேளை காங்கிரஸ் அங்க தோத்து பிஜேபி நூலிலே இல்ல ஜெயிச்சிட்டா நாளைக்கு யார் சிஎம்ங்கிறத டிசைட் பண்றது எலெக்ஷன் இன்சார்ஜ், கோ இன்சார்ஜ் உட்பட அங்க இருக்கக்கூடிய அந்த கவர்னிங் கவுன்சில் எல்லாரும் சேர்ந்து தான் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ எந்த ஸ்டேட்ல சிஎம்க்கு சல்யூட் அடிச்சிட்டு இருந்தாரோ அதே ஸ்டேட்ல யார் அடுத்த சிஎம் ஆக போறாங்கிறத டிசைட் பண்ற இடத்துக்கு அவரை தூக்கி வச்சிருக்காங்க. சோரே திங்க தேவையில்லை, இது ஒன்னே போதும் அப்படிங்கிற மாதிரி. இதை விட உச்சகட்டமாக ஒரு காலத்தில் எடியூரப்பாவுக்கு அல்லது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களுக்கு சல்யூட் அடித்து கொண்டு பந்தோபஸ்து வேலை பார்த்து ஓரமாக நின்று கொண்டிருந்த மேல சொல்லு அப்படிங்கிற மாதிரி இன்னும் கேவலமா இறக்கான்னு பார்த்தேன். அந்த லெவலுக்கு போல இருந்த அண்ணாமலை இன்றைக்கு அடுத்து வரக்கூடிய தேர்தலில் காங்கிரஸ் தான் ஜெயிக்குங்கிறாங்க. இது நான் சொல்லல, அந்த ஆசாமியே சொல்ற. அப்படி தப்பி தவறி நூலிலையில் பாஜக வென்று விட்டால் அதுக்கு எல்லாமே யாரு சிஎம்மா இருக்க போறாரு அப்படிங்கிறத தீர்மானிக்கிறதே இவங்க 2 பேர் தானா. அண்ணாமலை தான் அன்றைக்கு சல்யூட் போட்டு பந்தோபஸ்து பார்த்த நிலைமையிலிருந்து அடுத்த நாட்டுக்கு கிங் மேக்கரா இன்னொரு ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் யார் என்று தீர்மானிக்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்காருன்னா அது எவ்வளவு பெரிய வெற்றி. இந்த விஷயம் மட்டும் எடியூரப்பா காதுக்கு கேட்காம பாத்தீங்க, அவன் மசகாண்டுல இருக்கான். 70 வயசுக்கு மேல நான் சிஎம் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ இப்ப புடுங்கிட்டு இருக்கியான்னு அந்த ஆள் மேல இருக்க ஜி மேலேயே பெரிய கடுப்புல இருக்கா. அப்படி இவர் போய் அண்ணாமலை இங்கிருந்து போய் கர்நாடகாவுக்கு யார் முதலமைச்சர் ஆவார்னு அங்க போய் நிர்ணயிப்பாராம். இதுக்கு இங்க இருக்க சங்கிகள்லாம் கைதட்டணும். இதுல தாம்பராஸ் வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் குரூப்ல பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அவ்வளவுதான் கொடுத்து வச்சது, அவ்வளவுதான் அண்ணாமலை கர்நாடகா சிஎம் போறாரு அப்படின்னு ஒரு இந்த இதுல காக்கா முட்டையில சொரிநாயை பிடிச்சிட்டு ஆட்டோக்காரன் செருப்படி வாங்குவாங்க. இதை நீயே வச்சுக்கோ, இதை கர்நாடகாலேயே கொண்டு போய் அந்த ஊருக்கே சிஎம்மா வச்சுக்கோன்னு தான் சொல்லணும். மகா சிவராத்திரியில் பங்கு பெற குடியரசுத் தலைவர் தமிழ்நாடு விசிட். மகா சிவராத்திரினா இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிவன் கோயில்கள் பாடல் பெற்ற சிவத்தலங்கள்லாம் தமிழ்நாட்டில் ஏகப்பட்டது இருக்கு. அங்கெல்லாம் இல்லை, அங்க ஈஷா யோக மையத்தில் ஜக்கி வாசுதேவ் சம்பந்தெல்லாம் அடிச்சு ஆட விட்டாரு. ஆமா, அது மாதிரி பாலிவுட் நடிகைகள் கோலிவுட் நடிகைகள் அடுத்தடுத்து இருக்க சவுக்கெல்லாம் எடுத்துட்டு போய் இந்த ஜெயலலிதா அடிச்சு ஆட விடுவாங்க. அது மாதிரிலாம் பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை ரேஞ்சில் ட்ரை பண்ணுவாருன்னு பார்த்தா இந்த முறை குடியரசு மோடிக்கு இந்த வாட்டி வரல போல இருக்கு. அதனால குடியரசுத் தலைவரை கூப்பிட்டுருக்காரு, வரப்போறாங்க. நம்ம என்ன செய்யணும்னா இந்த மாதிரி கொலை வழக்கு ஒண்ணு சந்தேகத்துக்கு இடமா இருக்கு. ஈஷாவிலிருந்து தப்பி ஓடின ஒரு பெண்ணு மர்மமான முறையில் இறந்து கிணத்துல கிடந்துச்சு. அந்த பெண்ணுடைய விசாரணையை குடியரசுத் தலைவரே நேரில் என்னன்னு விசாரிச்சுட்டு போகணும் தான் ஒரு பிளெக்ஸ் வச்சு விடணும். இல்லை, எனக்கு இந்த கேஸ் மொத்தமாகவே எவ்வளவு பிரச்சனைக்குரியதுன்னா, இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் நினைத்தால் ஒரு கேஸை எப்படி ஊத்தி மூட முடியும் என்பதற்கு இந்த ஜக்கி ஆசிரமத்திலிருந்து தப்பி வந்த அந்த பெண்ணுடைய மரணம் ஒரு உதாரணம். ஜக்கி கிட்ட இல்லாத பணம் இல்லை, நேரடியாக பிரதமருடன் பேசக்கூடிய ஒரு அதிகாரம் இருக்கு. ஒரு காவல்துறையோ ஒரு மாநில காவல்துறை அளவில் இந்த கேஸை பின்தொடர்வது அப்படிங்கிறது நீங்க என்ன பண்ணினீங்கனாலும் நேரடியாக இதில் ஜக்கியை சிக்க வைக்கிறதுங்கிறது சிரமம். நீங்க நெருக்குனீங்கன்னா கூட அந்த ஆசிரமத்திலேயே ஒரு வார்டன் லெவல் இருக்கக்கூடிய எவனொருத்தனை பலி கொடுத்துட்டு எங்களுக்கு தெரியாம இது நடந்துருச்சு. இது ரொம்ப எளிமையான விஷயம். அந்த ஆளுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்குக்கு அது இப்படிதான் நடக்கும். கூடுதலா இந்த கேஸோடைய மிகப்பெரிய பிரச்சனை, இந்த நபருடைய இறந்து போன பெண்ணுடைய கணவர் இருக்காரு பாத்தீங்களா, அவரும் ஈஷா பக்தர், கல்ட்டுடைய அடிமை. இறந்தது பிறகு இந்த பெண்ணுடைய பிணத்தையே ஈஷாவுக்கு சொந்தமான தகன மேடையில தான் எரிச்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, இறந்ததற்கு பிறகு 2-3 நாட்களுக்கு பிறகு மரணம் அடைந்தவர்களுக்கு செய்வதற்குன்னு ஒரு சாங்கியம் ஈஷாக்குள்ள பண்ணுவாங்களாம். அதை அந்த யாகத்தை
இதே கணவர் போய் உள்ள செஞ்சிருக்கார். இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நீங்க அந்த குடும்பத்தினரை, இறந்து போன பெண்ணுடைய குடும்பத்தினரிடமிருந்து ஈஷா மீது சந்தேகம் இருக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட் கூட வாங்க முடியாது. போலீஸுக்கு கையை கட்டிட்டு தமிழ்நாடு போலீஸ் அதான் என்ன பண்ண முடியும்? அவங்க காப்பாத்த தாங்க வந்தாங்க. ஏன்னா இவர் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என் பொண்டாட்டியை காணோம்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஈஷால இருந்து 4 பேர் வந்து அதே போலீஸ் ஸ்டேஷன்ல எங்களுடைய பக்தியை காணோம்னு பேசிட்டு இருந்தாங்க. இவங்க 2 பேத்துக்குள்ள ஒரு கார்டியலான ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு. இறந்ததற்கு பின்பும் அது தொடருது. அப்போ இந்த கேஸ் எப்படி போகுங்க 2வது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் இதையெல்லாம் பார்த்து விட்டு வைக்கக்கூடிய ஆட்கள் கிடையாது. இவர்களுக்கு யாரும் கைகளை கட்டி போடல. ஆனாலும் ஜக்கிக்கு எதிரான கவர்னர் மூக்க உறிஞ்சினாரு, அது பண்ணாரு, இது பண்ணாரு, பக்கத்துல உட்கார்ந்து பார்த்த மாதிரி எழுதுனாங்கல்ல. இந்த கேஸை எவ்வளவு அழகா மெயின் ஸ்ட்ரீம்ல இருந்து மக்களுடைய பார்வையிலிருந்து ஒதுக்கி விட்டாங்க. ஊடகங்களுடைய லட்சணம் என்னன்னா, அவர்களுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த கேஸ் திரும்ப திரும்ப வார வாரம் அல்லது தினசரி நியூஸில் வந்துச்சுன்னா 2வதா என்ன நடக்கும்னா, திமுக ஆதரவாளர்கள், திக ஆதரவாளர்கள் ஜக்கியை இதுதான் சாக்குன்னு போட்டு ஈஷாவை மிதிக்க ஆரம்பிப்பாங்க. இது ஊடகங்களுக்கு தெளிவா தெரியுது. 2வது, அப்படி மிதிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா சங்கிகள் ஈஷால என்ன தப்பு, ஜக்கியை எப்படி இதுல நீங்க தொடர்புபடுத்த முடியும் அப்படின்னு கேட்க வருவாங்க. இந்த இடத்துல என்ன ஆகும்னா, இறந்து போன ஒரு பெண்ணை வைத்து அதற்கு நியாயம் கேட்கும் இடத்தில் திமுக அண்டு ஈகோசிஸ்டம் நகர்ந்துருச்சுன்னா பதில் சொல்லக்கூடிய நிலைக்கும் சிக்கிக்கொள்ளக்கூடிய நிலைக்கும் சங்கிகள் நகர்ந்துருவாங்க. அந்த நேரேட்டிவ் உருவாகக்கூடாது. அப்படின்னா இந்த நியூஸை இப்படியே கிடக்க விட்டுருவோம். இதுவே உல்டாவா ஒன்று நடந்திருந்தால், ஒரு சிறுபான்மையினர் நிறுவனத்துல ஒன்று இப்படி நடந்திருந்துச்சுன்னா, இதே ஊடகங்கள், இதே யூடியூபர்கள் இப்படி இந்த விஷயத்தை விட்டிருப்பார்களா? இதுதான் விடியலா அப்படின்னு வந்து கேட்பாங்களா இல்லையா? இவர்களுடைய எவ்வளவு நாசுக்கானவர்கள்னா, இதுல பாஜக இவர்கள் தொடர்புபடுத்தி சங்கிகளை இதுல தொடர்புபடுத்தி கேட்க தேவையில்லை. இந்த வழக்கில் போலீஸ் விசாரணையுடைய நிலை என்னன்னு எந்த ஊடகங்களாவது கேட்டுருக்கீங்களா? தமிழ்நாடு போலீஸ் எதுக்கெல்லாம் விமர்சிப்பாங்க, அவங்க எல்லாம் மூடிட்டு இருக்காங்க இப்ப. அப்போ இவருடைய உண்மையான நோக்கம் என்பது ஜக்கியை இந்த விஷயத்தில் காப்பாற்ற வேண்டும். இது வந்து இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் நினைத்தால் எந்த செய்தியை மக்கள் மத்தியிலிருந்து அப்படியே மொத்தமாக மறைக்கலாம். ஒன்றுக்கும் பெறாத ஒரு செய்தியை கூட தினசரி வந்து அதை ஒரு டாபிக்காக வைத்திருக்கலாம். அப்படிங்கிறது தான் இதுல இருந்து கற்க வேண்டிய பாடம். தமிழ்நாடு எஜுகேஷன் போர்ட்டல் அப்படின்னு ஒரு ஃபேஸ்புக் பக்கம், அதனுடைய முகப்பு படமாக தமிழ்நாடு அரசுடைய அதிகாரப்பூர்வ இலச்சினை ஹெட்டர் இமேஜ்லையும் அதை வச்சுட்டாங்க. தமிழ்நாடு எஜுகேஷன் போர்ட்டல்னு போட்டு அதில் தமிழ்நாடு அரசு சார்பாக வெளியிடப்பட கால்ஃபர் பண்ணக்கூடிய பணியிடங்களுக்கான நோட்டீஸ்களை போடுறாங்க. இதற்கு 4 லட்சத்துக்கு மேற்பட்ட ஃபாலோயர்ஸ். இப்படி ஒன்றை உருவாக்குவது இப்ப யார் நீங்க போய் பார்த்தீங்கன்னாலும் அரசாங்கம் இதை நடத்திட்டு இருக்கு அப்படின்னு தான் நினைப்பாங்க. இதுல ஒன்றும் ஃப்ராடா ஒன்றும் நடக்கல. யாரோ ஒரு ஆள் வந்து ஃபாலோயர்ஸ் தேத்துறதுக்காக அரசாங்கம் வெளியிடக்கூடியதை எல்லாம் ஒரே இடத்துல தொகுத்து போடுறாங்க. அதுல ஒன்றும் பிரச்சனை அந்த மாதிரி போடுறாங்க. ஓகே, இருக்கட்டும். இதுல மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல இருந்து ஒரு விஷயம் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயம் ஆங்கிலத்தில் இருக்கு, ஒரிஜினல் நோட்டீஸ். இந்த நோட்டீஸை, இந்த பக்கத்தை மேனேஜ் செய்யக்கூடிய ஆட்கள் தமிழில் ஒரு தலைப்பு வச்சு வெளியிடுறாங்க. தமிழ்நாடு மருத்துவ சேவைகள் ஆட்சேர்ப்பு வாரியம், ஆட்சேர்ப்பு 2023, 335 பல்வேறு நாடக உதவியாளர் இடுகைகள் அப்படின்னு போட்டு போடுறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, தியேட்டர் அசிஸ்டன்ஸ். அதை வந்து கூகுள் டிரான்ஸ்லேட்டர்ல போட்டு உதவி செய்யக்கூடியவர்கள். போஸ்ட்டுங்கிறத வந்து இடுகைன்னு அது மாற்றிக்குது சமூக வலைதளம் மொழியில். ஸோ இது கூகுள் டிரான்ஸ்லேட்டர்லையோ இதுலையோ போட்டு இந்த மாதிரி போட்டாங்க. பிரச்சனை இதல்ல. இங்கே இருக்கக்கூடிய மாலன் போன்றவர்கள், மேஜரா பிரிகேடியர் அவர் போன்றவர்கள் வந்து இதை வைத்து திராவிடம் தமிழ் வளர்த்த லட்சணம், அனைத்தையும் திராவிடம் தான் பண்ணி கொடுத்துருக்கு. இவர்கள் இவ்வளவு வளர்ந்துருக்கு, நாடு வளர்ந்துச்சா இல்லையான்னு நீ கேட்குற. திராவிடம் தமிழை வளர்த்துச்சா, தமிழ்நாட்டை வளர்த்துச்சான்னு, உன்னை வளர்த்துச்சான்னு ஒரு ஆளுயர கண்ணாடி முன்னாடி போய் நின்று ட்ரெஸ் போடாம கூட நின்று பார்த்துக்க. எவ்வளவு வன்மம் இருக்கணும். அதாவது அவனோ ஒருத்தன் ஒரு ஃபேஸ்புக் பேஜ் 4000 சப்ஸ்கிரைபர் ஃபாலோயர் இருக்குன்னு நடத்திட்டு இருக்கான். அதில் கூகுள் டிரான்ஸ்லேட்டரை போட்டு எவனோ செய்த தப்புக்கு நேரடியாக இழுத்து கொண்டு வந்து திராவிடம் தமிழ் வளர்த்த லட்சணம்லாம் பேச முடியுதுன்னா, உள்ளூர இந்த வன்மம் வந்து உள்ளுக்குள்ளேயே வச்சு வச்சு புகஞ்சு சேர்த்து இன்னும் என்ன ஆகும்? இன்னொரு எலெக்ஷன் ஜெயிச்சா வாயில புகஞ்சிட்டு இருக்கீங்க, பின்னாடி 8 ஓட்டைகள்லையும் புகை வர ஆரம்பிக்கும்.
பாடிக்கு நல்லதில்லை வயசான காலத்தில், இவ்வளவு ஆகாது. நாளை சந்திப்போமா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய். பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.